சுண்டக்காய் மருத்துவம் குணம் பயங்கரமான மருத்துவம். சுண்டக்காய் பறிக்கணும் சார். சுண்டக்காய் வெண்டைக்காய் இல்லை, சுண்டக்காய். சார் சில பேர் ஏதாவது சார் இதில் மருத்துவ குணம் இருக்குங்களா? 65 வியாதி கேட்குதுங்க. என்ன சொல்லுங்க? உண்மையாலுமே 65 வியாதி கேட்குது. அதை போயா சொல்கிறேன், போடா சுண்டக்கான்றாங்க. சுண்டக்கான்னு சொல்லுவான், ஆனால் இது அவ்வளோ ஆஸ்மாவுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப இது நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். ஆமாம், இதில் பயங்கரமான இது. சார் எவ்வளோ வேணுமா? ஒரு 1/2 கிலோ பறிங்க சார். போதும். 1/2 கிலோ? ஆமாம் ஆமாம், 2 நாள் ஆகுது. வணக்கம் அன்றும் என்றும் நேயர்களே. நாம் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான நபரை சந்திக்கணும். அதை பற்றி தான் நான் உங்களுக்கு விளக்கம் தரணும்னு நினச்சிருந்தேன். எல்லாமே எங்களை வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நிறைய பேர் எங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த், இவருடைய பேர். இவர் ஒரு எடிட்ரு. இவர் வந்து ராம்மூர்த்தி இவரும் நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்காரு. அதுக்கு மேலே எல்லாத்தையும் தாண்டி வந்து நம்ம நாராயணன், இவர் வந்து டிவி சீரியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி இப்போ சில சமயங்களில் எங்களால் ஒர்க் பண்ண முடியாது, வந்து நாராயணன் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப சிறப்பாக அந்த எடிட்டிங் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, எல்லா விஷயமும் இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அதை உங்களுக்கு சொல்லலாம்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த 1 lakh சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு சில்வர் ப்ளே பட்டன் ஒன்று வந்திருக்கு. சரி, அதை வந்து இவங்க மூலிமா உங்களுக்கு நீ காட்டிட்டு ஒரு சிறப்பான ஒரு சமையல் பண்ணலான்னு தான் நம்ம வந்திருக்கோம் மக்களே. எங்கள் டீம் சார்பாக இவங்க 3 பேருக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறோம். எங்கள் டீமில் தான் இருக்காங்க இவங்க. அதனால் வந்து சரி, எனக்கு நான் வந்து தனியாக இருக்கும்போது நிறைய விஷயம் சொல்லணும் நாராயணன், அரவிந்த் பற்றி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதேச்சியாக நான் வந்து ஒரு சேனலில் வேலை பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். அதுலேருந்து வெளியே வந்த பிறகு என்னடா ஒரு நிமிஷம், அதுலேருந்து வெளியே வந்த பிறகு எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. நான் வீடியோ எடிட்டர், உங்களுக்கு எதாவது சப்போர்ட் பண்ணணும்னா சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு வெளியூரில் இருக்காங்க, அவருக்கு தெரியும், மாப்பிள்ளன்னு சொன்னால் தான் தெரியும். அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணார், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். அப்புறம் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே மலேசியாவில் வந்து புவனேஸ்வரின்னு ஒரு மேடம் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா முதல் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராய் சுரேஷ் சார் ஒருத்தர் இருக்கார் ஸ்ரீபெரும்பந்தூரில், அவரும் நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி வந்து குறிஞ்சி செல்வன் சார் இருக்கார், அவருக்கும் ஒரு எங்கள் டீம் சார்பாக நன்றி சொல்லிக்கிட்டு இந்த ப்ளே பட்டனை வந்து வேறு மாதிரி தான் நாங்கள் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சோம். ஏதோ ஒரு சூழ்நிலை முடியாமல் போனதுனால நாங்கள் எங்கள் டீமோடு சேர்ந்து இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக உங்கள்கிட்ட அதை காட்டுறோங்க. ஆமாம், என் சட்டையில் ஒரு பட்டன் போய் அந்த பட்டன் கொடுங்க, நான் தச்சுக்கிறேன். அது வேறு பட்டன், இது வேறு பட்டன் தான், கொடுறாத. சொல்லுங்க. கேமராமேனை காட்டுங்கன்றாங்க, கொஞ்சம் காட்டுங்களேன். கண்டிப்பா காட்டுறாரு. அவர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அப்படியே நான் வெளியில போறேன், அவர் உள்ள வருவாரு. கேமரா ஆபரேட்டரே அவர் தானே? அவர் இல்லாம எப்படி? வாங்க நவீன் ப்ரோ, வாங்க. இவர் தான் நம்ம கேமராமேனு. உங்களுக்கு வீடியோ சிறப்பாக எடுத்து கொடுக்குற ஒரு தான் எங்கள் அண்ணன் பையன், சொந்த அண்ணன் பையன் அவர். அவருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றி சொல்லிக்கிற மக்களே. நம்ம விருந்தாடியாக இருக்காரு இன்னைக்கு. எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க. நம்ம எங்கே போனாலும் நம்ம சொந்தக்காரங்க தான். எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து இந்த மேஜிக் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாருங்க. இப்போ ஒரு மேஜிக் பண்ண போகிறாரு, நீங்களே பாருங்களேன் எப்படி பண்ணுறாருன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கார்டு மேஜிக் பண்ண போகிறேன். வாங்க பண்ணலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னன்னா யார் வச்சு பண்ண போறீங்க? நீங்கள் கார்டு எடுங்க, இவர் வந்து ஷஃபிள் பண்ணுவார். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம், ஓகேவா? அப்படிங்களா? வேற எதுவும் பண்ண மாட்டீங்களா? மேஜிக்லாம் அவர் தான் லைக், நிறைய மேஜிக் அவருக்கு தெரியும், அவரே வச்சு பண்ணுங்க. வேற எதாவது பண்ண மாட்டீங்களா? சரிண்ணா, இப்போ என்ன ஒரு கார்டு நீங்கள் எடுக்க போறீங்கண்ணா, எடுத்துகிட்டு எல்லார்ட்டையும் காமிச்சிருங்க, கேமராவும் காமிச்சிருங்க, ஓகேவா? உங்கள்கிட்ட மட்டும் காட்டக்கூடாது, என்கிட்ட மட்டும் காட்டக்கூடாது. என்கிட்ட காமிச்சினா அதான் கேம், ஓகேவா? சரி, ஓகே. ஸ்டாப் சொல்லுங்கள், எங்கே வேணும் ஸ்டாப். ஓகே, கார்டு எடுத்துக்கோங்க, எல்லார்ட்டையும் காமிச்சிருங்க. அவர் தெரியாமல் காட்டுங்க சார், ஓகே. அவர் பார்க்கல. கேமரா நான் என்ன பண்ண போகிறேன், நான் நிறையண்ணா வச்சுக்கிறேன். என்ன பண்ணுறேன், ஆனால் இந்த கார்டை வந்து அது உள்ளே எங்கே வேணாலும் வச்சுருங்க. கார்டு பார்த்துருங்களா? மறந்துடக்கூடாது. பார்த்துட்டு ஓகேண்ணா. சரிண்ணா, இப்போ என்ன அந்த கார்டை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, மேஜிக் கிட்ட பார்த்துருக்கீங்களா? இல்லை, ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்க, வித்தியாசமாக பார்த்துருப்பீங்க. கிட்ட பார்க்க போகிறோம். என்னென்னா அது
என்ன காடுன்னு கொஞ்சம் அப்படியே திங்க் பண்ணிட்டே இருங்க. ஓகே, திங்க் பண்ணிட்டீங்களா சார்? பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துறீங்களா? நான் எப்பயாச்சும் ஒரு வாட்டி அதான் எனக்கே காட்டியிருக்கேன் வீட்டில். சரி, இல்லை இப்போ பார்த்தீங்களா காடு பார்த்தீங்களா? நான் காடு நான் பார்த்துட்டேன். நான் பார்த்துட்டேன். இப்போ என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க காடை, நீங்கள் எடுத்த காடை சொல்லுவாங்க. நான் என்னன்னா டிஃப்ரெண்டாக பண்ண போகிறேன். எப்படின்னா ஃபோன் மூலமாக உங்ககிட்ட காட்ட போகிறேன், ரிவீல் பண்ண போகிறேன். உன் ஃபோன்லேருந்து காட்டுங்க. ஆமாம், பார்க்கலாமா? சூப்பர் மக்களே, பார்க்கலாமே. ஓகே, எல்லாருமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. என்ன கார்டு எடுத்தீங்களோ எல்லாருமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஓகேவா? ஐடியா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருங்க. அதான் 3 ஆஃப் ஹார்ட்ஸ். கரெக்டா? அதே தான். இந்த கார்டு எடுத்தீங்களா? அதான் மேஜிக். சொல்லிட்டேன் அப்புறம் எல்லாம் நீங்க தான் மேஜிக். அதுதான் மேஜிக். ரொம்ப சிம்பிளான விஷயம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கிற என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, இது வந்து இந்த மாதிரி இங்கே வந்து மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸாக ஒரு உணவு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி சம்பல் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காயெல்லாம் போட்டு, சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65 விதமான நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது சுண்டைக்காயில். நெத்திலியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு ஐடியாலாம் கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அவங்க சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குது. அது மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஆனால் என்ன சொன்னீங்க? நெத்திலி சம்பல். சம்பலா சாம்பாரா? சம்பல்னா சாம்பார்ல பேர் நெத்திலி விழுவாங்களா? காதுல அப்படிதான் விழும் உங்களுக்கு. இதை வர நெத்திலி சம்பல் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம் மக்கள். நெத்திலி, அப்புறம் மெயினாக அடுத்தபடியாக சுண்டைக்காய் தேவை. புளி, கொஞ்சமாக புளி போட்டால் போதும். புளி, தக்காளி, எண்ணெய் இருக்குது, சுத்தமான சிக்கில் அந்த கடலை எண்ணெய் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த சென்னாக்குண்ணி, இது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து தூள்லாம் பண்ணுவாங்க அந்த சென்னாக்குண்ணி. அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், இஞ்சி, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சக்கரை. மக்களே சக்கரை வைக்கலன்னு நினைக்கிறேன். சக்கரை எங்கடா கார்த்தி? கொஞ்சமாக சக்கரை போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே முடிஞ்ச வரைக்கும் நீ சிறப்பாக பண்ணலாமா சார்? பண்ணலாம். நான் சக்கரை இல்லாமல் பிடிச்ச குழம்புல சக்கரை சம்பலில் சக்கரை கண்டிப்பாக போடுவாங்க, கொஞ்சமாக சக்கரை. நம்ம இந்த நெத்திலி சம்பல் பண்ணுறதுக்கு மெயின் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுண்டைக்காய் வந்து தேவைப்படுது. இந்த சுண்டைக்காய் வந்து எடுத்துட்டு இந்த சுண்டைக்காய் எடுத்துட்டு லைட்டாக இப்படி கூட வச்சுட்டு உள்ளே வச்சுருந்தேண்ணே. உள்ளே வச்சு நசும் நல்லா தான் இருக்கும். உள்ளே வச்சுட்டு ஒரு நசுக்கு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை நிறையா இருக்கும். கசப்பு தன்மை வேணாந்தவங்க உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருங்க. விதையை எடுத்துட்டா வந்து அதில் உள்ள பலன்கள் வந்து கண்டிப்பாக கம்மியாயிடும். விதையை போட்டால் கொஞ்சம் கசப்பு தன்மை ஜாஸ்தி இருக்கும். அதனால தான் வந்து நம்ம சக்கரெல்லாம் ஆட் பண்ணுறோம். அதனால தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா இது நம்ம செஞ்சதில் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். வெளியிலேருந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்க. சுகருக்கு நல்லது, ஆஸ்மாவுக்கு நல்லது. எதுக்கு நல்லதுன்னு சொல்லுங்கள் சார். ஒரு 65 வியாதி கேட்குது. 65 வியாதி. உப்பு போடாதீங்க, கருவேட்டில் உப்பு இருக்கும். ஏன் சார் கடலில் பிடிக்கிறது இல்லையா? இல்லை, நான் உப்பு போட்டு தான் காய வைப்பாங்கண்ணா. மீன் கருவேடனால ஃபஸ்ட்டு உப்பு தான், மீனில் கருவேட்டு உப்பு தான் பண்ணணும். நம்ம வந்து நிறைய பாத்திரம் கொண்டு வரல, காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால வந்து இருக்கிற பாத்திரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அலசிடுறோம். நம்ம இதை இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அலசணும், அதுக்கப்புறம் ஒரு தடவை அலசினீங்கன்னா அதில் இருக்கிற விதை எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், கசக்காமல் இருக்கும். மக்கள் இடிக்கிறதுக்கு முன்னாடி அலசினா அழுக்கு தானே வரும். அதுதான்டா. இல்லை வந்துடும். மிளகாய் வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சுடு தண்ணியில் போட்டுட்டா அது கொஞ்சம் வளன்னு ஆகிடும், அரைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம சுடு தண்ணியில் வந்து மிளகாய் போட்டுட்டோம். தண்ணி சுடுதா பாருங்க, ரொம்ப சுடுதா. அப்புறம் சேர்த்தா போடு. இந்த சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. சின்ன குழந்தைகள் வயிற்றுல பூச்சி இருக்கும், சரியாக பூச்சி இருந்தால் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணால் ஒரு நாளைக்கு 20 சுண்டைக்காயை நல்லெண்ணெயில் பொரிச்சு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே சரியாயிடும். அப்படி இல்லை, அப்படி சாப்பிட முடியலன்னா அதை பொடி பண்ணி ஏதாவது ஸ்பூனில் கொஞ்சம் கலக்கி இல்லை தேன் இல்லை பாலோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தா கூட அது சரியாயிடும். சாப்பாட்டில் கூட சேர்த்து கொடுக்கலாம். எப்படியாவது அவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 2 நாள் அதை பொடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் எல்லாமே செத்து போய்டும். அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருமல், வறட்டு இருமல், நெஞ்சு சளி, ரொம்ப நாள் தீராத சளி இருக்கிறவங்களாம் இதை மாதத்தில் 1 நாளைக்கு 2 நாளைக்கு இது எப்படியாவது ஒரு 20 பீஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விரைவில் குணமாகிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது மக்களே. நெத்திலி சம்பளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, ப்ளஸ் காஞ்ச மிளகாய் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பேஸ்ட்டாக மைய அரைச்சிக்க போகிறோம் மக்களே. என்ன வேலை செய்யறது? இந்த மீன் சம்பல் செய்கிறதுக்கு நம்ம எல்லாமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்னு சொன்னேன். அது கூட நம்ம இந்த சென்னாக்குண்ணி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இங்கிலீஷில் எனக்கு பேர் தெரியல மக்களே. அந்த சென்னாக்குண்ணி வந்து லைட்டாக வானலில் போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு அது கூட சேர்த்து அரைச்சிக்கணும். அதுக்காக நம்ம இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். திரும்ப வந்து நம்ம சமைக்கும் போது திரும்ப அடுப்பு பற்ற வச்சுக்கணும். கார்த்தி சார் அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா? பற்ற வச்சுக்கலாமா.
சட்டி காஞ்சி போச்சு. சென்னாகுண்ணி போட்டு லைட்டாக ஒரே ஒரு வறுவல் தான், ஒரே ஒரு லைட்டாக. சூப்பராக வந்து வாசனை வந்து கும்முன்னு வருங்க. இது இந்த வாசனையிலே நம்ம நிறைய சாப்பிடலாம். லைட்டாக ஒரு போதுண்ணா அதில் ரொம்ப இது பண்ணல, ரொம்ப இதாகிடும். எடுத்துடலாம். ஓகே, தட்டில் ரொம்ப நேரம் விடக்கூடாது மக்களே. எடுப்பா. இது சென்னாகுண்ணியில் பார்த்தீங்கன்னா நிறைய ரகம் இருக்குது. பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அந்த சின்னதாக வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு வானலில் போட்டு வரும்போது அப்படியே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து வறுபட்டுரும். இல்லைன்னா விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். பக்குவமாக எடுக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட், அந்த வாசனையை வச்சே நம்ம அப்படியே அள்ளி போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் மக்களே. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, இதில் சென்னாகுண்ணி லாஸாக இருக்கும். இல்லை எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவேன் சார். அது அரைச்சிட்டு வர அவ்வளோதான். போட்டு நல்ல மையாகணும். உரல் அடிக்கணுமா? இதில் மிக்சியில் அரைச்சிட்டு வந்து உரல்லாம் அரைச்சா முந்திரி இன்னா முந்திரி நம்ம செம்மண்ணோட முந்திரி, முந்திரி இன்னா முந்திரி நம்ம செம்மண்ணோட முந்திரி, மந்திரி கூட ரசிச்சு உண்ணோம் நடுநாட்டு முந்திரி நம்ம தமிழ்நாட்டு முந்திரி, முந்திரி இன்னா முந்திரி. கொஞ்சமாக புளி, ஒரு எலுமிச்சம்பழத்தோட கம்மியாக எடுத்துருக்கோம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கிறோம். ராம்குமார் சார் சொல்லுங்கள் சார். சாப்பிட ஆள் ரெடியாகிறேன் சார். சரி, ஊற்றுக்கணும். போதும். எவ்வளோ இது பண்ணுறோம். நல்லா உப்பு. ஏன்னா அச்சாச்சுனா எங்கன்னா எங்கேயும் மிக்சி கிடைக்காத முப்பூர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த காலத்தில் ஆட்டுக்கல்னு சொல்லுவாங்க. அதில் உட்காந்து அரைச்சி இருக்கணும். அருமையாக இருக்கும். மிக்சியில் அரைச்சி மாதிரி இருந்தா அதானே பாரம்பரிய சுவைன்றது. அதுதான் சட்டி காஞ்சி போச்சு. நம்ம இவ்வளோ நேரம் வரைக்கும் வந்து நெத்திலி சம்பல்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு பேர் நெத்திலி சம்பல் இல்லை, சுண்டக்காய் சம்பல். ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியா சுண்டக்காய் சம்பல் தான் நம்ம பண்ணுறோம். சாரி, நெத்திலி சம்பல் தப்பாக சொல்லியாச்சு. இப்போ நம்ம வந்து சுண்டக்காயை வதக்கிறோம். முதல்ல அதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். சார் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சி போச்சு. சுண்டக்காய் போடுறோம். பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா கொஞ்சம் ஒரு பாதி ஏக்கர் வரைக்கும் நல்லா இது வந்து நீங்கள் விதையை எடுத்துட்டிங்கன்னா அந்த கசப்பு இருக்காது, கசக்கிறது இருக்காது. நீங்கள் விதையை எடுத்துட்டிங்கன்னா அது மருத்துவ குணங்கள் வந்து பாதிக்கு மேலே போயிடும். அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் விதையை எடுத்துட்டோம். விதையை எடுத்தனால அந்த சின்ன சின்ன கருப்பாக வருது. நீங்கள் விதையை சுத்தமாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கருப்பே வராது. அதிகம் அடிக்கணும். நம்ம ஃப்ரெண்டு ராஜேஷோடைய தோட்டம் தான் இது. பப்பையாங்குளம் ராஜேஷ் அவர் நம்ம இனிய நண்பர். அவர் பாண்டிச்சேரி வேலை பார்த்துருக்காரு. அவங்க அப்பா அவங்க அம்மா இவங்க அவங்களோட தோட்டம் தான் இது. இந்த புல்லு பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பர் நேப்பியர்னு பேர் இதுக்கு. கோ3 கோ4னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அதை விட இது சூப்பராக இருக்கும். அந்த புல்லு மாடு சாப்பிட்றதுக்கு இனிமையாக இருக்குன்னு வச்சுங்களேன். இது என்னென்னா ஒரு கரணை வந்து இந்த விதைக்கரணை வந்து ஒரு பீஸ் வந்து ₹1 வாங்கிட்டு இருக்காரு அவர். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா இவங்க நிறையா இருக்குது தோட்டத்தில். அவருக்கு இது ஃப்ரீயாகவே தரேன்றார். ஃப்ரீயாக தரேன் வாங்கிட்டு போங்கன்றாரு. அவருடைய நல்ல எண்ணத்துக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஃப்ரீயாகவே தருவார் அவர். சுண்டைக்காயை நல்லா வதக்கி வச்சுட்டோம். அடுத்தது வந்து கருவாடை நெத்திலி வந்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். போடுங்க சார். போடுங்க. கண்டிப்பாக பொறுமையாக போடுங்க. எண்ணெய் தெரியும். நெத்திலி வந்து நல்லா வெந்து போச்சு. ஒரு பாதி அளவு விட கொஞ்சம் தாண்டி ஒரு 3/4 அளவுக்கு வந்துட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மசாலாவில் வெந்துடும். எடுத்துடலாம் மக்கள். கரண்டி சுண்டைக்காய் நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாச்சு. அது மாதிரி நெத்திலி கருவாடியும் பாதி வேக்காடுக்கு மேலே பொரிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பவும் எண்ணெய் ஊற்றுறோம். என்ன சார்? கடலை எண்ணெய், மல்லாட்டை எண்ணெய் கொஞ்சம் ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்று. போதும். சுத்தமான செக்கில் எண்ணெய், மல்லாட்டை எண்ணெய்.
எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. வெட்டி வச்சுட்டு சின்ன வெங்காயம், நம்ம அரைக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணோம். இப்போ இதுக்கும் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சமாக வெங்காயம் போடுங்க சார். வெங்காயம் நல்லா பொன் வறுவல் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா இதில் என்னென்ன போட்டுருன்னா திரும்ப சொல்கிறேன், வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி, காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். உப்பு நம்ம வந்து ஆல்ரெடி கருவாட்டிலே கொஞ்சம் லைட்டாக உப்பு இருக்கும், அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் பத்தலைன்னா என்ன கொஞ்சம் போட்டுக்கணும். இந்த மசாலா நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி போட்டு நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வரும். என்ன சார், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும்போது மேலே அந்த உங்களுக்கு தெரியும் சமைச்சு கடைசியாக முடிக்கும் போது அந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வரும்போது நீங்கள் சுண்டைக்காய் போட்டால் போதும். அது வரைக்கும் நல்லா அந்த பச்சை வாடை போடுற வரைக்கும் நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா மசாலா நல்லா சுண்டு வந்துருச்சு, நல்லா வெந்து போச்சு. புளி கொஞ்சமாக, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 3/4 கிலோ கருவாடு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ண பிறகு இவ்வளோ வந்துருக்கு. கொஞ்சமாக இவ்வளோ சைஸில் ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் புளி. தண்ணி ஊற்றவே தேவையில்லை, இந்த புளிப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்க தண்ணி ஊற்றினாலே போதும். மசாலா சூப்பராக ரெடி ஆகி போச்சு. நம்ம சுண்டைக்காய் வந்து ஆல்ரெடி பாதி வேக்காடு போட்டு வச்சுக்கோம். அந்த சுண்டைக்காய் போடுறோம். அடி துவச்சி போடுறோம். அடி மண்ணது இந்த வந்து இது யார் செய்ய சொன்னாங்கன்னா மலேசியாவில் வந்து புவனேஸ்வரிங்கிற மேடம் தான் வந்து இந்த மாதிரி ஒரு மலேசியாவில் ரொம்ப ஃபேவரட் ஒரு உணவு இருக்குது. இதை கண்டிப்பாக செய்யுங்க, செஞ்சு உங்கள் நாட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும், நல்ல மருத்துவ குணம் நிறையா இருக்கும், நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே அன்றும் இன்றும் டீம் சார்பாக அது ஒரு நன்றி சொல்லிடலாமா சார்? அவங்களுக்கு மிகப்பெரிய பார்த்து சொல்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா நாட்டிலேருந்து ஒரு உங்கள் ஊரில் என்னென்ன உணவுகள் சாப்பிட்டு பார்த்து செய்யும் போதே வாசனை கும்பிட்டு இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் தெரியல, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அது மாதிரி உங்கள் ஊரில் நல்ல உணவுகள் இந்த மாதிரி செய்யணும்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பர், என்னோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நல்ல சுவையாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஒரு மருத்துவ குணமும் நிறைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி உணவு தான் கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்கள் செய்யணும். இல்லை பேசிக்கிட்டே எங்கள் அடி பிடிச்சிருக்கோம். அந்த வெங்காயம் தக்காளி மசாலா வந்து பச்சை வாடை சுத்தமாக போயிடுச்சு. நம்ம இது போட்டாச்சு, சுண்டைக்காயும் போட்டாச்சு. சுண்டைக்காயும் அருமையாக வெந்து போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தது வந்து கருவாடு போட்டுறோம் சார். நெத்திலி கருவாடை போட்டு 2 நிமிஷம் போட்டுறோம்ண்ணே. போடுங்க சார் கண்டிப்பாக. ஏன் பூச்சி படாமல் போடுங்க. கரண்டி இருந்தால் வசதியாக இருந்திருக்கும். போட்டு 2-3 நிமிஷம் ஆகி போச்சு. அந்த நெத்திலி கருவாடு போட்டு கொஞ்சமாக சக்கரை, இதோட ஸ்பெஷாலிட்டியே சக்கரை தான் மக்களே, பார்த்துக்க. கொஞ்சமாக சக்கரை சூப்பராக செஞ்சாச்சு. வாசனை கும்முன்னு வருது. இறக்கிடலாம் மக்களே. கார்த்தி இறக்கிடுப்பா. சாப்பிட்டு பார்க்க தானே வச்சுக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துருவோம். எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துருவோம். நீ தான் ரொம்ப பதறீங்க சாப்பிட்றதுக்கு. எப்படிக்குது இந்த கசப்பெல்லாம் தெரியுதா? நல்லா இருக்குதா? உண்மையிலே நல்லா இருக்குது. இதை செய்ய சொன்னவங்களுக்கு ரொம்ப நன்றி. சொல்லிக் கொடுத்தவங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள். சாப்பிட்றேன். அப்படியே சென்னை சாப்பிடலாம். இது தெரியல. என்ன தெரியல? இந்த சுண்டக்காய் போட்டதே தெரியும். நல்லா கசப்பே இல்லை. நல்லா இருக்குன்றீங்களா நல்லா இல்லைங்களா? சூப்பராக. அரவிந்த் ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறீங்க நம்ம ஃபுட்டை. நல்லா இருக்கு. இது நாங்கள் சொல்லிட்டோம். ஓகே, சூப்பர். உண்மையிலே சொல்லுங்கள். உண்மையில நான் செம்மையா நாராயணன் எடுத்துங்க. சுண்டக்காய் வச்சு சாப்பிட்டு போகிறேன், அதான் நல்லா இருக்கு. கொஞ்சம் காரமாக இருக்குது, ஸ்பைசியாக சூப்பராக இருக்குது. சொல்லிட்டோம் உங்கள் ஸ்டைலில் வேறு லெவல். தேங்க்ஸ் நாராயண். வேறு லெவல். அவங்கள்ட்ட கொடுங்க. ராம் டெஸ்டிங்கா இந்த சுண்டையை போடலாம், இந்த காரத்தையும் போடலாம். நல்லா தானே, சூப்பராக இருக்குது. அந்த சக்கரை போட்டது, அந்த புளி ஊத்துனது எதுவுமே தெரியல. இனிப்பாவும் இல்லை, புளிப்பாவும் இல்லை, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது என்ன இருக்கு, கொஞ்சம் காரமாவும் இருக்கு, அதே நேரம் எல்லாமே
ஸ்வீட்டாகவும் இருக்குது, அதனால காரமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிடும்போது. சூப்பராக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எந்தெந்த ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குமா, ரசம் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குமா. அது மாதிரி கிள்ளிப்பட்ட சாம்பார்னு சொல்லுவாங்க, சென்னையில் மிளகா கிள்ளி சாம்பார் சொல்லுவாங்க. சாப்பிடுங்க, அது அதுக்கும் சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது. இவங்களாம் சாப்பிட்டு பாரு டேஸ்ட் எப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்க. இன்னும் கொஞ்சம் அள்ளி வைங்க சார், இருங்க. வேறு வார்த்தை எடுத்துக்கிட்டேன். இன்னும் வந்து சூப்பரா இதான் காரணம். அண்ணா அவங்க எல்லாமே சாப்பிடும். நீங்கள் எல்லாமே சேர்ந்துங்களா? எப்படி நீங்களே உண்மை நல்லா தான் நல்லா சொல்லி நல்லா சொல்லி கொள்ளுக்காரங்க அவங்க ராஜேஷோட அப்பா அம்மா. ஆனால் கையில் பிடிங்க வச்சு சாப்பிட்டு பாருங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பிடுங்க, 3 பேரும் சாப்பிடுங்க. ஆனால் உண்மையிலே சொல்லுங்க, நல்லா தான் நல்லான்னு சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. எப்படின்னு சொல்லுங்க. நல்லா தான் நல்லா இருக்கு. எப்படி இது அதே சுண்டக்காய் போட்டால் கசங்க நினச்சி நல்லா இருக்கு. நல்லா இருக்குது, இனிப்பாகவும் இருக்குது, சொன்ன மாதிரி காரமாகவும் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு. எப்படிமா இருக்கு நீங்கள் சொல்லுங்கள். சாப்பிடுங்க. இன்னைக்கு வந்து நம்ம நாராயணன், ராமு, அரவிந்த் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அரவிந்த் வரல, ராமும் நாராயணன் வந்திருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க, டேஸ்ட் தெரியும். செஞ்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தல ஏதாச்சும் சத்தம் போட்டுட்டு பறவை வவ்வால் கற்றுக்கொள்ள பின்னாடி. சரி மகளே, ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோ சொன்னவங்களுக்கு திரும்ப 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 நன்றி சொல்லிடுவோம். எங்களுடைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. பெல் பட்டன் பெல் பட்டன் இன்ஸ்டாகிராமில் போடுங்க, நல்லா பாருங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்க மக்களே. ஆனால் உண்மையிலே வேற லெவலில் நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கா. ராம் வந்து சொல்லு அப்படி இப்போ எப்படி டேஸ்ட் இருந்தது ராம், எப்படி இந்த உண்மை சொல்லுங்க. நான் வந்து டெய்லியும் வந்து வீட்டில் ஹோட்டல்லாம் போனால் சாப்பிடுவேன். சரி. இருந்தாலும் வந்து இப்போ ஊர் நாட்டில் வந்து நாட்டுப்புற சமையல்ன்றப்ப பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் ஸ்டைல். மலேசியன் ஸ்டைல் தான். அது நம்ம சென்னையில் நாம் நாட்டுப்புறம் தானே, அப்போ நம்ம ஸ்டைல் தானே இது. இது மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா தக்காளிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அது ஸ்வீட்டாகவும் இருக்குது, கொஞ்சம் காரமாகவும் இருக்குது. சாப்பிடும் போதே புது விதமான டேஸ்ட், வேற லெவலில் புதுசான டேஸ்ட், உண்மையிலே சொல்ல முடியாத சுவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு கிடைச்சது காரணம் எங்களுக்கு மட்டும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களால் மட்டும்தான் இந்த அவார்டு எங்களுக்கு கிடைச்சது. மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட்டை எங்கள் சேனலுக்கு தெரிவிங்க. பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. நான் அந்த மக்கள் காலையிலே வந்து இந்த தேங்க்ஸ் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் மக்கள் காலையில் விட முடியல, அதனால் நேரம் நன்றி சொல்லுங்கள். நன்றி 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 நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மக்களே. அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் லாஸ்ட் வந்து இந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது ஆயா வந்து கருவாட்டு குழம்பு வச்சாங்க. அந்த கருவாட்டு குழம்பு வீடியோவை வந்து எதாச்சும் எடுக்கும்போது அப்லோட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்த்த மக்கள் எல்லாமே வந்து இந்த ஆயாவுக்கு உதவி பண்ணணும், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள், அவங்களுடைய பேங்க் டீட்டெயில் கொடுங்க அப்படின்னாங்க. இல்லை என்னுடைய பேங்க் டீட்டெயில் கேட்டாங்க. நான் என்னுடைய பேங்க் டீட்டெயில் நான் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் தரல. எனக்கு ₹1 கூட நிறைய பேர் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. நான் இந்த நிமிஷம் இன்னைக்கு தேதி வரைக்கும் நான் ₹1 கூட யார்ட்டையும் வாங்கலை. நான் என் அக்கௌண்ட்டுக்கு வாங்க போகிறதும் கிடையாது. யார் உதவி பண்ணணும்னு நினச்சாலும் இவங்களுடைய மொபைல் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன், அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். பட் இவங்களுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கையில் கிடையாது. அதனால் வந்துட்டு என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. துணியாக அனுப்பணுமா, வேறு எந்த உதவி பண்ணாலும் நீங்கள் நேரடியாக கொடுங்க. மணிமாறன் சொல்லிட்டு ஒரு நண்பர் மட்டும் ரொம்ப என்ன தெரிஞ்ச நண்பராக இருக்கலாம், அவர் கேட்டார், இல்லை சார் கண்டிப்பாக கொடுங்க அப்படின்னாரு. என்னுடைய அட்ரஸ் நான் கொடுத்தேன். அவர் மட்டும் துணி அனுப்பியிருக்காரு. நான் என்ன இதை பிரிக்கல, இது உங்கள் முன்னாடியில் பிரித்து நான் வந்து இந்த துணியை நான் உங்களுக்கு கொடுத்துறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிங்க. இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு நான் ஓப்பனிங்கில் சொல்லியிருக்கேன். நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனைகள். இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நாங்கள் தாண்டி இந்த அளவுக்கு இந்த எப்பயே வாங்கிடணும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்துல எனக்கு இந்த அவார்டு கிடச்சி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் சேனல் ஆரம்பித்து 7 மந்த் 7 மாதம் ஆயிடுச்சு. இந்த 7 மாதம் நிறைய பிரச்சனைகள். இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து மக்கள் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணி எங்களை இந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்து விட்ருக்கீங்க. ஒரு பெரிய சேனல், ஒரு பெரிய ஆள் ரீச் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்து வளர்ந்துருக்கோம்னு நினைக்கும் போது மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி கடமைப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி எனக்கு பின்னாடி இந்த உதவி பண்ணுற திரும்பவும் சொல்கிறேன், நாராயணன், அரவிந்த், ராமு, இவங்க எல்லாமே ஃபுல் சப்போர்ட். எதையுமே எதிர்பார்க்காம, என்னென்ன காசு தரீங்க, என்னென்ன சம்பளம் தரீங்க, என்ன வேலை, எதுவுமே எதிர்பார்க்காம வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாகவும் சரி. எனக்கு முக்கியமாக எனக்கு இந்த நம்ம வீடியோ போடலன்னா கூட மலேசியாவில் அந்த புவனேஸ்வரிங்கிற மேடம் வந்து ஏன் வீடியோ போடல வரல அப்படின்னு கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணி உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி நன்றி நன்றி. இந்த மக்களாகிய சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி பற்றி இதை உங்கள் முன்னிலையில் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றோம் மக்களை. நம்ம பிரிச்சுங்க நாராயணன் இந்த பக்கம் வந்து பிரிங்க. இங்கே வாமா, ட்ரெஸ் தான் இது இருக்குது. கத்தி இருக்காமா, கத்தி நல்லா ஒட்டி தான் துணி குழந்தைக்கு கொடுங்க சார், கொடுங்க. ஒன்று இருக்கு. நான் புடி ஆயா
என்ன இருக்குங்களா? பிடிங்க பிடிங்க பிடிங்க. உங்களுக்கு கொடுத்துருக்காங்க துணிலாம் சரியா அளவுலாம் தெரியாது, அளவு தெரியாமல் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வச்சுருக்காங்க? ஸ்கூலுக்கு போகும்போது துண்டு எடுத்துமாங்க, கம்மல் கிம்மல மணிலாம் மணி சூப்பராக மணிலாம் போட்டு மணிலாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அவருக்கு வந்து மணிமாறன் சார் கேரளாவிலேருந்து அனுப்பியிருக்காரு, மணி கொடுத்துருக்காரு. வேற என்ன இருக்கு? ஸ்கூலுக்கு துண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. துண்டெல்லாம் கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி. அந்த மாதிரி துணி உதவி உங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அட்ரஸ் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு விவசாய நிலத்தில் வந்து குடிசை போட்டுட்டு இருக்காங்க. தெரியல மக்கள், அவங்களோட நம்பர் தரேன், நீங்கள் அவங்களோட கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோவில் பின்னாடி வரும்போது இந்த பேசுகிற சீன் வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய நம்பர் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. போட்டுக்கலாம். ரொம்ப தேங்க்ஸ் மக்களே. நன்றி. நன்றி சொல்லுங்கள் அவங்களுக்கு. ரொம்ப நன்றி சொல்லுங்கள். ரொம்ப நன்றி சொல்லு. துணி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. 2 பேர் சொல்லுங்கள். துணி கொடுத்தவங்க ரொம்ப நன்றி சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. துணி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே. சரிம்மா, ஓகே. நன்றி நன்றி நன்றிண்ணே. நன்றிண்ணே. வரட்டுங்களா? ஆ ஐயா என்ன வந்தே கொண்டு கொடுப்பனாங்க. ஆ